டிராக்டர் டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மஹிந்திரா டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடல் டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட தான் உங்களுக்கு வந்து வந்துடுது. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வந்து வந்துடுதுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான ரன்னிங் கண்டிஷனில் இருக்க வண்டி தான். இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் அவைலபிளாக இருக்குது. பின்னாடி ட்ரெய்லர் மாட்டுறதுக்கான பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பம்பர் வந்து அவைலபிளாக இல்லை, ஆனால் வெயிட் கல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் வெயிட் கல் ஆக்சிலில் ஃபிட் பண்ணுற வெயிட் கல் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படியே ஃபிட் பண்ணி தான் இருக்குதுங்க. வண்டியோட டயர் கண்டிஷனை பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50% வந்துருக்கும். ரியர் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% வந்துருக்கும். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான், தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்க வண்டி தாங்க. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாருன்னா 1,75,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. 1,75,000 ரூபாய் வந்து சொல்றாரு. விலையை வந்து பாத்தீங்கன்னா நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டியில தாங்க இந்த வண்டி வந்திருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மஹிந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலமாக இருக்க சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.